விரையும் கதிரால் விடியும் பொழுதும் கரையும் வினைகள் கங்கை பிரபாகம் பிறையும் மிளிரும் பெம்மான் பேரழகும் நிறையும் அன்பில் உறையும் பெருமானே. ஆனந்த தாண்டவம் ஆடும் பொற்பாதம், அகங்காரம் எல்லாம் தீர்க்கும் தீபம், பாதார விந்தங்கள் பார்த்திடத் தீரும் பல கோடி யுகங்கள் தொடரும் பாவங்கள். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சிவானந்தலகரியின் 54வது ஸ்லோகத்தை காண்போம். சந்தியா கர்ம தினாத்யயோ ஹரிகராகாத பிரபூதானக த்வானோ வாரித கர்ஜிதம் திவிஷதாம் திருஷ்டிச்சட்டா சஞ்சலா பக்தானாம் பரிதோஷ பாஷ்ப விததீர்விஷ்டிர்மயூரி சிவா யஸ்மின்னுஜ்வல தாண்டவம் விஜயதே தம் நீலகண்டம் பஜே. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். மாலை கால மாரி காலமி மகிழாகுமே மாலவன் மிருதங்க ஒலியாகும் இடியானதே தேவர்கள் பார்வை இழையோடும் மின்னலாகுதே ஆனந்த மழையாகும் அடியார் கண்ணீர் பெருகே ஆடுமயில் பார்வதியான இணை ஆண்மயிலான நீலகண்டனே ஆடுமயில் பார்வதியான இணை ஆண்மயிலான நீலகண்டனே. இப்பாடலின் விளக்கமானது, நீலகண்ட மயிலானது மாலையில் மாரிக்காலம் போன்றதாகும். இடிக்கும் இடியானது திருமால் கை மத்தள இசை போன்று இருக்கிறது. தேவர்களின் கண் பார்வை நீலகண்டனையே பார்க்க அப்பார்வை இழையோடும் மின்னலாகிறது. பார்வதி என்ற பெண் மயிலானது ஆண் மயிலான பரமேஸ்வரனை கண்டு மகிழ்ந்தாடுகிறது. இதனை கண்டு சிவனடியார்கள் கண்களில் ஆனந்த கண்ணீர் மழையாக பிரவாகம் எடுத்து ஓடுகிறது. பௌர்ணமி பூரணியை புண்ணிய பெரு நிதியை பல நிலைகளில் கண்டு இன்புறுவது பக்தர்களுக்கு ஆனந்தமே. அழகும் ஆற்றலும் பேரன்பும் நிறைந்தவள் அகில லோக நாயகியான அன்னை பராசக்தி. அவளின் பெருமையையும் சௌந்தரியத்தையும் ஆதிசங்கரின் அருட்சொல் வடிவிலும் அமுத தமிழ் கவிதை வரிகளிலும் பதிவிட்டு வருகிறோம். இனி 54வது ஸ்லோகத்தை பார்ப்போம். பவித்ரீகர்த்தும் நஹ பசுபதி பராதீன ஹிருதயே தயாமித்ரைர் நேத்ரைர் அருணதவலஸ்யாம ருஷிபிஹி நதஷோணோ கங்கா
तपनतनयेदि त्रिवममुं त्रयाणां तीर्थानाम् उपनयसि सम्पेतमनकम् கூடும் மூன்று வர்ண நதி கூடலே முன்வினை போக்கும் முக்கூடல் சங்கமமே தேடும் புண்ணிய நீரே நிதியே ஓடும் பிறவி ஒழிக்கும் ஓங்கார ஒலியே ஒடியிடையாளே நற்பயனே நல்லோர் வாக்கே நர்த்தகியே விதியும் நீயே வீடும் நீயே வேய்குழலியே வேதவல்லியே பூவிதழ் நிறமே புதியவளே விழி புது புனலே புண்ணியமே விழி புது புனலே புண்ணியமே. தாயே, கருப்பு, வெளுப்பு, சிவப்பு எனும் வர்ணங்களை கொண்ட 3 புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சோனா இவை இணையும் திரிவேணி சங்கம புண்ணிய நீரானது அனைத்து பாவங்களையும் போக்க வல்லது. அதுபோல உன் பார்வை ஒளியானது அனைத்து பாவங்களையும் நீக்கி இன்பம் தரக்கூடியது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.